ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி ரேவந்தோட ஸ்நாக் பாக்ஸில் வந்து பொமோகிரானட், டேட்ஸ் அண்ட் ஹை ப்ரோட்டீன் டயட். அதாவது இதில் வந்து முளைக்கட்டின பயிறு, சிக் பீஸ், எள்ளு, அப்புறம் சம் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு இந்த ஃபலாஃபல் மாதிரி பண்ணியிருக்கேன் நான். ஸோ இதில் ஷேப்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸ்கொயர், ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள், சர்க்கிள், ஓவல். ஸோ பசங்களும் வந்து அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க ஷேப்ஸ் கொடுத்தா. ஏதாவது சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணோன்னா. See you on next video. Ta-da, bye-bye.